ராஜராஜேஸ்வரியோட பொண்ணை கட்டிக்கிறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்கு? கட்ட தாலிய வாங்குறதுக்கு பணம் இருக்கு, உங்க பொண்ணை வாழ்நாள் பூரா உட்கார வச்சு சோறு போட வளைக்கிறதுக்கு கையில பலம் இருக்கு, என் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு உண்டாக்குறதுக்கு ஆண்மை இருக்கு. ஒரு ஆம்பளைக்கு இதை விட வேற என்னங்க வேணும்? ராஜராஜேஸ்வரியோட பொண்ணை கட்டிக்கிறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்கு? கட்ட தாலிய வாங்குறதுக்கு பணம் இருக்கு, உங்க பொண்ணை வாழ்நாள் பூரா உட்கார வச்சு சோறு போட வளைக்கிறதுக்கு கையில பலம் இருக்கு, என் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு உண்டாக்குறதுக்கு ஆண்மை இருக்கு. ஒரு ஆம்பளைக்கு இதை விட வேற என்னங்க வேணும்? ராஜராஜேஸ்வரியோட பொண்ணை கட்டிக்கிறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்கு? கட்ட தாலிய வாங்குறதுக்கு பணம் இருக்கு, உங்க பொண்ணை வாழ்நாள் பூரா உட்கார வச்சு சோறு போட வளைக்கிறதுக்கு கையில பலம் இருக்கு, என் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு உண்டாக்குறதுக்கு ஆண்மை இருக்கு. ஒரு ஆம்பளைக்கு இதை விட வேற என்னங்க வேணும்? ராஜராஜேஸ்வரியோட பொண்ணை கட்டிக்கிறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்கு? கட்ட தாலிய வாங்குறதுக்கு பணம் இருக்கு, உங்க பொண்ணை வாழ்நாள் பூரா உட்கார வச்சு சோறு போட வளைக்கிறதுக்கு கையில பலம் இருக்கு, என் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு உண்டாக்குறதுக்கு ஆண்மை இருக்கு. ஒரு ஆம்பளைக்கு இதை விட வேற என்னங்க வேணும்? ராஜராஜேஸ்வரியோட பொண்ணை கட்டிக்கிறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்கு? கட்ட தாலிய வாங்குறதுக்கு பணம் இருக்கு, உங்க பொண்ணை வாழ்நாள் பூரா உட்கார வச்சு சோறு போட வளைக்கிறதுக்கு கையில பலம் இருக்கு, என் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு உண்டாக்குறதுக்கு ஆண்மை இருக்கு. ஒரு ஆம்பளைக்கு இதை விட வேற என்னங்க வேணும்?